ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எல்கே பேசுகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் பேர்ட்ஸ் வளர்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நீங்கள் பானையில் எப்படி ஹோல் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான மெட்டீரியல் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இந்த 2 மெட்டீரியல் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அழகாக பார்த்தீங்கன்னா பானையில் ஹோல் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படின்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு பானையை எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு சின்ன காம்பஸ் இருந்தால் கூட நீங்கள் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வட்டம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி காம்பஸ் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆணியிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் அழகாக நம்ம வட்டம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போயுமே நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் அந்த வரம்புக்கு மேலே எப்போயுமே நீங்கள் ஹோல் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த வரம்புலையோ அல்லது வரம்புக்கு கீழேயோ நீங்கள் ஹோல் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட பாட்டு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பேட்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக குறித்து பார்த்தீங்கன்னா ஹோல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாகவும் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த வரம்புக்கு மேலேயே நீங்கள் எப்போவுமே ஹோல் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் காட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா பொறுமையாக தட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா லைட்டாக அப்படி திருகுனிங்கன்னா பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஹோல் மாதிரி ஒரு புள்ளியாக விழுகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா தட்டிட்டு ஒரு சின்ன ஒரு புள்ளியாக ஒரு ஹோல் மாதிரி விழுந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ நான் காட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி உடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரொம்ப வேகமாகவும் தட்டி நீங்கள் உடைச்சிடக்கூடாது. நீங்கள் வேகமாக தட்டி உடஞ்சிட்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களோட பானை பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வராது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பானை உடையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் நெக்ஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் காட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றிலும் உடச்சி ரவுண்ட் ஷேப்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி செதுக்கி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னடா அது பானை உடைக்கிறதுக்கு இல்லாமடா வீடியோ பண்ணலான்னு நிறையா பேர் நினைப்பீங்க. ஆனால் பேட்ஸ் வச்சுருங்க, கண்டிப்பாக எல்லாருமே இந்த வீடியோவை பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நிறைய பேர் கடையிலே இப்போ ஹோல் போட்டெல்லாம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கடையில் ஹோல் போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு சில பானையில் பார்த்தீங்கன்னா சின்னதாகவும் இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஹோல் போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவு தேவையோ அந்தளவு நம்ம சின்னதாகவும் போட்டுக்கலாம். நம்ம பெருசாகவும் தேவைப்பட்டாலும் நம்ம பெருசாகவும் நம்ம ஹோல் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் செதுக்கிற மாதிரியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் செதுக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் கூட ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே தட்டி செதுக்கி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வேலையெல்லாம் தட்டி முடித்ததுக்கப்புறம் உங்கள் கற்றால் லைட்டாக தட்டினீங்கனாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விழுந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக நம்ம பார்த்தீங்கன்னா ஹோல் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோட பானையோட சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொரசொரப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணலான்னா ஒரு எமர் ஷீட் இருந்தால் நீங்கள் லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எமர் ஷீட்டுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உப்பு ஷீட்டுன்னு கேட்டாலே நம்ம எலக்ட்ரிக்கல் ஸ்டோர்லலாம் கிடைக்கும். அப்படி இல்லாதவங்க நீங்கள் அந்த ஆணியை வச்சே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் அப்படியே தேய்ச்சி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.